हाई फ्रेंड्स ऐम अरुण वेलकम बैक टू मई वीडियो नम्बर एलोड लाइफल पाती म्यूसिक कंपा इन्वाल्व अंड म्यूसिक मटूल अब उलगत पापे वो इंदेपा डिप्रेशन सो ना ऐसी सोलान रीसन कंपा वीडियो एंड को लेजो म्यूसिकना अब नया सउंडस वो कंपेन पड़ी और स्पेसिफिक आडर अरेंज पड़ी केटो अब म्यूसिकनों सिंपला सोलना कलेक्शन आफ सउंड सो म्यूसिक नम्बर ब्रेन वो अफेक्ट पड़े चेंजेस अद्कु पिना सयस पता नम वीडियो पाकपो अंड वीडियो कंपा इंट्रस्टिंग कड़स वाक स्किपन पारें टापिक कड़ा पत् वर्षमे न्यूरो साइंटिस्ट एलोमें म्यूसिक नम्बर ब्रेन अफेक्ट पड़े अंड चेंजेस अब वो रिसर्च पड़ेटा अंड शेर पड़ रिजल्ट मटम ना इन वीडियो उड़े शेयर पड़ी के पे सो फर्स्ट पाती म्यूसिक कंोषमार अंड सोष कारण अब पाती नम्बर म्यूसिक कम ब्रेन वो डोपमेन अब केमिकल हार्मोन वो रिलीसा आक्चुअल अंत डोपमेन हार्मोन पाती हापी हार्मोन सुल्वा सो सिंपल एक्सापल सोलना पिछड़ सापा सापड़ेपो सेक्स वो सन्ोषमो सन्ोष के कारणमक अमिकल हारमोन पाती म्यूसिक क्यों ब्रेन रिलीसा सो इतना पाती म्यूसिक कंोषमारी नमेमे हापी म्यूसिक सार म्यूसिक अब सेप्रेट पड़ी वो नमक पिछड़ हापी म्यूसिक मटू नम क्यूसिक पाती ब्रेन डोपमेन केमिकल हार्मोन मट रिली पड़ा मीति ना हार्मोन स्टिमुलेट पड़े सो हार्मोन अब पाती सेरोटोनिन इधर हापी हार्मोन अतः एंडॉर्फिन्स हार्मोन यूस्फुला नम्बर स्ट्रेसा अब वो नार्मल पड़े हार्मोन रोमे यूस्फुला अंड अद कम किड्नी की मेल पाती अड्रेनल ग्लैंड अंड पाती अड्रेनलिन अब केमिकल हार्मोन रिलीसा अंड हार्मोन रिलीसा पाती नम्बर फोकस वो प्रापर अदारी नम्बर एनर्जी लेवल्स वो रोमे अधिकमारिपल एक्सापल नम्बर जिम वर्कअट पड़ो अंड नमक पिछड़ सा केटिकटे वर्कअट पड़ेप नम्बर एनर्जी लेवल पाती मतवल कंपेर पड़ेप अधिकमारी नम्बर कंपेर पड़ेप कुछ एक्स्ट्रा टाइम वर्कअट पड़ो नम्बर एनर्जी वो एफिशियंटा यूस पड़ो सो नेक्स्ट टाइम नहीं जिम पी अब पिछड़ सा केटिकटे वर्कअट पड़ेंगे मेतड रोमे यूस्फुलाो नेक्स्ट नमक पिटा म्यूसिक कम ब्रेन कार्टिसल अब स्ट्रेस हार्मोन रिलीसा अंड हार्मोन रिलीसा पाती नम्बर रोम सैडा फील पड़ो 2006 और रिसर्च कंडक्ट पड़ा एंना यूनिवर्सिटी आफ सेन्ट्रल फ्लोरिडा फ्लोरिडा रिसर्च यूनिवर्सिटी अंड रिसर्च कंडक्ट पड़ा यार यार पाती किबिनोबु सुगया और न्यूरो साइंटिस्ट अयाको योनितानी वर्ल्ड पॉपुलरान और वायलिनिस्ट इवें रेमे पाती हस्बंड अंड वाइफ अंत कालेज प्रोफेसर्स पड़िटा सो रेम पाती रिसर्च पड़ी सुन अब पाती म्यूसिक कम ब्रेन पाती नया रीजन वो आक्टिवेट आगे सो इन म्यूसिक कम ब्रेन रीजन आक्टिवेट आगे अंड नमक बेनिफिट्स अब नम्बर पापो ओना फर्स्ट वन फ्रंटल लोब इत पार्ट नम्बर ये यूस पड़ोना नम्बर थिंक पड़े डिशीशन अपर विषय प्लान पड़े सो इतमान विषय यार हेल्पुला अब पाती रीजन सो नम म्यूसिक पाती फ्रंटल लोबोड फंक्शन इंप्रूव आगे सेकंड वन ब्रोकास एरिया इं पाती फ्रंटल लोबलक पार्टा अंड इत वो यूस्फुला पाती स्पीच प्ड्यूस पड़े नम्बर पेसो अब कारण यार पाती ब्रोकास एरिया सो म्यूसिक केकरदनालयो अंद म्यूसिक नहींगले और इंस्ट्रूमेंट मूल्यमा क्रिएट पण्रनालयो उंगलोड कम्युनिकेशन वंदु बेटरा इरुकुम इंद एरिया वंदु अंद म्यूसिक डेवलप पण्णुम थर्ड वन वर्निक्स एरिया नम्म पेसकूडिय एळुदकूडिय मोळिगळ एल्लामे पुरिंजिक्किरदुक्कु यार हेल्पफुल्ला इरुक्कु अप्पडिनु पाथीना इंद वर्निक्स एरिया दान सो नम्म केक्कक्कूडिय सांग वंदु इंद लैंग्वेज दान अप्पडिंगरद अंडरस्टैंड पण्रदुक्कु यार हेल्पफुल्ला इरुक्कना इंद वर्निक्स एरिया दान सो नेक्स्ट वन ऑक्युपिटल लोब नम कणाल पाक विषय में प्रास पड़े यार पाती आक्युपिटल लोब रीजन याल्पा अब पाती म्यूसिकल इंस्ट्रूमेंट वासी मटम म्यूसिकल इंस्ट्रूमेंट वासी और म्यूसिक कहती रीजन आक्टिवेट आगे अंडा पाती म्यूसिक कैकड़े अंत म्यूसिक स्कोरे विजुलाइज पड़म सो नेक्स्ट वन सेरबलम नम्बर बाडिय वो बैलनसा वो समन वो फिजिकल मेमरी स्टोर पड़े सेरेबलम रीजन यूस्फुला और चिन्ह एक्सापल अल्जाइमर नो नमे केटो रोमे और डेंजरान ईवन नम्बर पेरे कूड़ा नम्बर मरदम अंदर रोमे डेंजरान नोय नोय वो पेशेंट पाती चिना वयस म्यूसिकल इंस्ट्रूमेंट कत्तिरुंदार अप्पडिना एक्सापल पियानोवेको सो पियानो चिन्ह वयस कत्तिरुंदार अप्पडिना अंत नोय पू पाती पियानो वासी कारण चयस अंत म्यूसिक पाती सेरेबलम रीजन आक्टिवेट पड़ी
அவர் வாசிக்கக்கூடிய அந்த மெமரிஸை வந்து ஃபிசிக்கல் மெமரியாக மசில்ஸில் அந்த மெமரிஸை ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம். அண்ட் இந்த ஸ்டோர் பண்ணக்கூடிய வேலை யார் பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அந்த செரபலம் தான். ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் ஃப்யூச்சரில் அந்த நோய் வந்த பிறகு கூட பார்த்தீங்கன்னா அவருக்கு இந்த ஃபிசிக்கல் மெமரி இருந்தனால அவரால் அந்த பியானோவை வாசிக்க முடிஞ்சிச்சு. ஸோ நம்ம மசில்ஸில் ஸ்டோர் ஆகக்கூடிய மெமரிஸ் பார்த்தீங்கன்னா என்றைக்குமே ஃபேட் அவுட் ஆகாது. அண்ட் இதை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு சக்தி யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மியூசிக்கு இருக்குது. நெக்ஸ்ட் ஒன், நியூக்ளியஸ் அக்கும்பன்ஸ். ஒரு விஷயத்துக்கு நம்ம அடிக்ட் ஆகிறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த ஏரியா தான். நம்ம மியூசிக் கேட்குறப்ப இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா டோப்பமைன் செக்ரேஷன் அதிகமாக நடக்கும். அண்ட் இதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்பவே ஹாப்பியாக இருப்போம். அதே மாதிரி நமக்கு பிடிச்ச சாங்கை கேட்டுக்கிட்டே இருப்போம் திருப்பி திருப்பி அடிக்ட் ஆகி. அதுக்கு காரணம் இந்த நியூக்ளியஸ் அக்கும்பன்ஸ் தான். நெக்ஸ்ட் ஒன், ஹிப்போ கேம்பஸ். பிரெயினோட சிபியூன்னு கூட சொல்லலாம். இந்த ரீஜன் எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மெமரிஸை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கும் திருப்பி அந்த மெமரிஸை வந்து ரீகால் பண்ணுறதுக்கும் தான் இந்த ஏரியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அல்சைமர் நோய் நம்ம எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு வந்துச்சு அப்படின்னா எந்த ரீஜன் நம்ம பிரெயினில் ஃபஸ்ட்டு அஃபெக்ட் ஆகும் அப்படின்னா இந்த ஹிப்போ கேம்பஸ் ரீஜன் தான். ஸோ மியூசிக் கேட்குறப்ப பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் நியூரோஜெனிசிஸ் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் நடக்குது. நியூரோஜெனிசிஸ் அப்படின்னா ஒன்றும் கிடையாது, புது புது நரம்புகளை உண்டாக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் தான். நிறைய நியூரான்ஸ் நம்ம பிரெயினில் உண்டாச்சு அப்படின்னா நம்மளோட மெமரி பவர் இம்ப்ரூவ் ஆகும். நெக்ஸ்ட் ஒன், ஹைப்போ தலமஸ். நம்மளோட பாடி டெம்பரேச்சர், அப்புறம் ஹார்ட் ரேட், பிளட் ப்ரெஷர், அப்புறம் நம்மளோட தூக்கம், இது எல்லாத்தையுமே ப்ராப்பராக ரெகுலேட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹைப்போதாலமஸ் ரீஜன் தான். ஸோ நம்ம மியூசிக் கேட்கறனால இந்த ஏரியா வந்து ஆக்டிவேட் ஆகும். இதனால் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிளட் ப்ரெஷர் அப்புறம் ஹார்ட் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலில் இருக்கும். இதை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு இந்த ஹைப்போதாலமஸ் ரீஜன் பார்த்தீங்கன்னா நிறைய கெமிக்கல் ஹார்மோன்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணிட்டே இருக்கும். லாஸ்ட் ஒன், பியூட்டேமன். நம்மளோட பாடி மூமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ரெகுலேட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரீஜன் தான். அது மட்டும் கிடையாது, நம்ம கேட்கக்கூடிய மியூசிக்கோட ரிதமை வந்து ப்ராசஸ் பண்ணுறதும் இந்த பியூட்டேமன்ற ஏரியா தான். எக்ஸாம்பிள், நம்ம டான்ஸ் ஆடணும் அப்படின்னா நம்ம டான்ஸ் ஆடுறப்ப நம்மளோட பாடி வந்து மூவ்மெண்ட்லேயே தான் இருக்கும். அண்ட் இந்த மூவ்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம கேட்கக்கூடிய மியூசிக்கில் இருக்கக்கூடிய அந்த பீட், அதாவது ரிதம் பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கும் யார் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிட்டுமென்ற ஏரியா தான். ஸோ இந்த ஏரியா யார் யாருக்கெல்லாம் ப்ராப்பராக ஒர்க் ஆகுதோ அவங்களால அந்த மியூசிக்கோட பீட் சென்ஸை நல்லா புரிஞ்சிக்க முடியும், அவங்களால நல்லா டான்ஸ் பண்ண முடியும். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் சொல்கிறேன், நம்ம சின்ன வயசில் பிறக்கிறப்ப நம்ம பிரெயினில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான நியூரான்ஸ் நரம்புகள் இருக்குமா, அதுவே நம்ம அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா நம்ம 8 வயசு ரீச் பண்ணுறப்ப நம்ம பிரெயின் வந்து தேவையில்லாத நியூரான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதை டம்ப் பண்ணிடுமா. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பேரண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நான் சொல்லிக்கிறது ஒன்றே ஒன்று தான், அந்த வேஸ்ட் ஆகக்கூடிய நியூரான்ஸ் வந்து உங்கள் குழந்தைங்க சின்ன வயசுலேயே ப்ராப்பராக யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் குழந்தைங்களை வந்து ஒரு மியூசிக்கல் கிளாஸ் அனுப்புங்க, அப்படி இல்லைனா ஒரு லாங்குவேஜ் கற்றுக்க சொல்லுங்கள். அண்ட் இந்த ரெண்டு விஷயமும் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களோட ஐக்யூ லெவல் சின்ன வயசுலேயே இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் சின்ன வயசுலேயே நிறைய குழந்தைங்க பார்த்தீங்கன்னா தடுமாறி கீழே விழுந்துட்டே இருக்கும். ஸோ இந்த மசில் மூவ்மெண்ட்டை வந்து ப்ராப்பராக டெவலப் பண்ணுறதுக்கு இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த ரெண்டு விஷயமும் 8 வயசுக்குள்ளேயே கற்றுக்க சொல்லுங்கள். ஸோ இப்போ நம்ம வீடியோவோட கன்க்ளூஷன் வந்தாச்சு. இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக்கலாக ரிசர்ச் பண்ணப்பட்டு அவங்க ஷேர் பண்ண ரிசல்ட்ஸை மட்டும்தான் நான் அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் ஒரே ஒரு விஷயம் பண்ணுறனால உங்களுக்கு எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை பண்ணாமல் இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ டெய்லி 1/2 hour அல்லது 1 hour வந்து உங்களுக்கு பிடிச்ச மியூசிக்கை நீங்கள் கேளுங்க. அண்ட் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். என்னோட நெக்ஸ்ட் வீடியோ அப்டேட்டுக்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பண்ணை கிளிக் பண்ணிக்கோங்க. பை.